Hello viewers, welcome to my channel Herbal Medicine Chennai. So இந்த வீடியோல நம்ம dry coughக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். இந்த சீசன்ல நிறைய பேருக்கு வந்து continuous cough இந்த மாதிரி சளி தொந்தரவுகள் எல்லாமே இருக்கும். ஸோ அந்த dry cough அப்படின்னு சொல்லும் பொழுது வெந்நீர் வந்து எப்பயுமே யூஸ் பண்ணணும். அது போக இந்த அதிமதுரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹெர்ப் இருக்குது. அந்த அதிமதுரம் வந்து பவுடராக கடையில் கிடைக்குது. இந்த அதிமதுர பவுடர் வந்து பாலில் போட்டு குடிக்கலாம். ஆர்எல்ஸ் உங்களுக்கு ரா மெட்டீரியல்ஸ் அதிமதுரம் அப்படியே கிடைக்குதுன்னா கொஞ்சோண்டு எடுத்து வாயில் போட்டுட்டு கொஞ்சம் சியூ பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னு சொன்னாலே ட்ரை காஃப் வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோலில் வந்துடும். ப்ளஸ் நைட்டு வந்து இந்த அதிமதுர பவுடர் ட்வைஸ் யூஸ் பண்ணணும், மார்னிங் அண்ட் ஈவினிங். கொஞ்சமாக எடுத்து பாலில் எப்படி நம்ம சுகருக்கு பதிலாக இதை போட்டு நீங்கள் குடிச்சிட்டு வரும்பொழுதும் ட்ரை காஃப் வந்து கண்ட்ரோல் ஆகும். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் மை வீடியோ. தேங்க்யூ.